ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரவா கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்வீட். இது ஒரு 10 மினிட்ஸில் பண்ணிடலாம். ஒரு கப் அளவுக்கு ரவா, கொஞ்சமாக கேஷ்யூஸ், ட்ரை கிரேப்ஸ், ஃபுட் கலர், நெய், தேவையான அளவுக்கு சுகர். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் இல்லைன்னா கீ போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கேஷ்யூஸ் எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி வச்ச ஒரு கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கலர் மாறிட்டே வருது. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப பர்ன் பண்ண விடாதீங்க. ஸோ இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எந்த கலர் வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கேசரிஸ் வந்து மோஸ்ட்டாக ஆரஞ்சு இல்லை எல்லோயிஷில் வரும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதி வர சமயத்தில் அந்த ஒரு கப் ரவா எடுத்து மெதுவாக ஆட் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டிர் பண்ணிவிட்டு விடுங்க. அப்படியே கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டே இருங்க. ஸோ ஒரு 2 to 3 மினிட்ஸ்க்கு அப்புறமா தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிவிட்டு திருப்பி ஸ்டிர் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம கீ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ட்ரை கிரேப்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கேஷ்யூஸ் எடுத்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க, 10 நிமிஷத்தில் ரவா கேசரி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். தேங்க்யூ.